ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் ஹேக்கர் நம்மளே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹேக்கர் நம்ம யூடியூப் சேனல். வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐஃபோன் ரிங்டோன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். அதாவது ஐஃபோன் ப்ரோ, ஐஃபோன் 11 எல்லா ரிங்டோன்ஸ், ஐஃபோனில் இப்போ விட்டுருக்கிற எல்லா அப்டேட்ஸோட எல்லா ரிங்டோன்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐஃபோன்னாலே ஒரு ப்ரீமியம் லுக்கு கொடுக்கறது தான். ஓகே, ஐஃபோன் ரிங்டோன் வச்சுருந்தாலே அது ஒரு வேறு லெவல் சவுண்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலைன்னா மஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே அதில் தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதை மஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுங்க. மோட் ஏபிகேஸ் எல்லாமே அதில் தான் நான் விட்டுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐஃபோன் ரிங்டோன்னு சொன்னேன். அது என்ன ரிங்டோன்னு நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ரிங்டோன் என்னென்னு கேட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற ஐஃபோன் ரிங்டோன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரிங்டோன்ஸ் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அதே டெலிகிராம்லேயும் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள் ரிங்டோனு. பண்ணிவிட்டு பார்த்துருங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்லோட் லிங்க்னு கொடுத்துருக்குறேன். அதை டச் பண்ணதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தான் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க MP3 டவுன்லோட் பண்ணலான்ட்டு கொடுத்துருக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆப்பிள் ரிங்டோன்ஸ் இருக்குது. எது வேணுமோ டச் பண்ணிக்கோங்க. இந்த டவுன்லோட்னு கொடுங்க. அந்த 3 டாட்ஸை கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். SD கார்டில் வேணால் SD கார்டு, டவுன்லோட்ஸ் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். இல்லைனா நீங்கள் டெலிகிராம் சேனல் ஏற்கனவே எங்கள் டெலிகிராம் சேனல் இருந்தீங்கன்னா அதுலேருந்து டேரெக்டாக கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எக்கச்சக்க ரிங்டோன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய ரிங்டோன்ஸ் இருக்குது. இதில் பாருங்கள், எல்லாம் ப்ளே பண்ணுறேன். இது வேணாலும் பார்த்தீங்கன்னா MP3யில் இப்போ விட்டுருக்கிற வெர்ஷன் MP3 ஃப்ரெண்ட்ஸ், அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதான் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம். மித்ததில் நிறைய வெப்சைட் பார்த்தேன், அதில் இல்லை MP3யில் டவுன்லோட் பண்ண முடியல. ஒரு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா MP3 ஃபார்மேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஐஃபோன் ரிங்டோன் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸ் எங்கள்கிட்ட வேணும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மஸ்ட்டு டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸ்லாம் விட்டுட்டுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ அண்ட் தென் சைன்ட் பை ஹேக்கர் நம்மளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அட்டகாசமான வீடியோ சந்திக்கிறேன்.